நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், பல பதவிகளை வகித்திருக்கிறார், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார், அறநிலைத்துறையில் இருந்திருக்கிறார், உள்ளாட்சித்துறை காவல்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு பைசா லஞ்சம் பெற்றார், ஊழல் செய்தார் என்ற குற்றச்சாட்டு வந்தது உண்டா? இல்லை. பொது வாழ்வில் உண்மையும் நேர்மையுமாக வாழ்ந்த ஒரு பெருமகன் தான் நம்முடைய தாத்தா கக்கன் அவர்கள். அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் உங்கள் ஆள் மனதுக்குள் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்ந்தால் நம் தாத்தா கக்கனை போல உண்மையும் நேர்மையாக அரசியலில் வாழ வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். அதுதான் நாம் அவருக்கு செய்கிற நன்றி கடன், அவருக்கு செலுத்தும் வணக்கம். அத்தனை முறை அமைச்சராக இருந்து பதவி ஓய்வு பெறுகிற போது குடியிருக்க வீடு இல்லை. அரசு கொடுத்த வீட்டை காலி பண்ணி கொடுக்கணும். காலி பண்ணி கொடுத்துட்டு எங்க போறதுன்னு தெரியல. பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு 7 பேர் 7 உறுப்பினர்கள் வீட்டில் கூட்டிக்கிட்டு எங்க போறது என்று தெரியல. அப்ப என்ன மனநிலையில் இருந்திருப்பார் பாருங்க. இன்னைக்கு ஒரு அமைச்சருக்கு எத்தனை வீடு இருக்குன்னே தெரியல. அத்தனை வீடு இருக்கு ஒவ்வொரு அமைச்சருக்கு. இன்னைக்கு அவ்வளவு வீடு இருக்கு. வாடகை வீட்டில் குடியிருந்து விட்டு எங்கே போய் நம்ம வீடு வாடகைக்கு கேட்டா இவர் அமைச்சரா இருந்துட்டு இப்படி ஒரு குடியிருக்க கூட வீடு இல்லையேன்னு நினைப்பார்களே என்று தயங்கி தயங்கி அவர் இருந்தது இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை காவல்துறை அமைச்சராக இருக்கும்போது அவருடைய அன்பு மகன் அவராக தன் சொந்த முயற்சியில் காவல்துறை தேர்வுக்கு போய் தேர்வாகிறார். அதை அப்பாவிடம் வந்து சொன்னால் மகிழ்வார் என்று நினைத்து, அப்பா அந்த மாதிரி காவல்துறைக்கு போலீஸுக்கு தேர்வாயிட்டு செலக்ஷன் ஆயிட்டேன் அப்பா, வேணாப்பா அந்த வேலையை விட்டுரு, உலகத்திலே இப்படி ஒரு அப்பாவை பார்த்திருக்கீங்களா நீங்க, அந்த வேலையை விட்டுரு. அப்பா இல்லப்பா நான் காவல்துறை மந்திரியா இருக்கிறதுனால நான் சொல்லிதான் உனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குன்னு எல்லாரும் பேசுவாங்கப்பா, விட்டு. இன்னைக்கு அப்படி இல்லையே. மந்திரி மகன் மந்திரி, அப்பா இங்க அமைச்சரா இருப்பார், மகன் அங்க பாராளுமன்றத்தில் உறுப்பினரா இருப்பார். மகன் அப்பா பாராளுமன்ற உறுப்பினரா இருப்பார், மகன் இங்க மந்திரியா இருப்பார். அப்படி தாத்தாவுடைய வாரிசுகள் யாராவது அரசியல்ல வந்து அமைச்சராக இருக்கிறத பார்த்திருக்கீங்களா? அப்படி கிடையாது. எங்களை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னத்தி ஏறே கக்கன் போன்ற பெருந்தகைகள் தான். கக்கன், காமராஜர், இது போன்ற தலைவர்கள் தான் தூய அரசியலை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற தாக்கம் எங்களுக்குள் வந்ததே நம்முடைய தாத்தாக்களை பார்த்துதான்.